பரிசுத்தமான வேதாகம். ஹalleluya ஹalleluya. தேனை விட அமுதமானது. මේ පැණි වලටත් වඩා රසවත් දෙයක් තමයි මේක. இத நாங்க சொல்லதான் முடியும். வாசி பாருங்கப்பா. අපි මේක කියන්න පුළුවන් කියවලා බලන්න කියලා. இதுக்குள்ள இருக்க நிறைய ரகசியம் இருக்கு. මේක ගොඩාක් රහස් තියෙනවා. சொல்ல முடியும். අපිට කියන්න පුළුවන්. ஆனா හැබැයි அத ඒක நீங்க வாசிக்கும் போது தான் ඕගලන් කියවලා බලද්දි තමයි இத நீங்க ඒකේ ඔබ රහදන්නේ. என்ன செய்யணும்? මොනවද කරන්න ඕනේ? அப்புறம் நான் ஐயோ பிரதர் சொல்லிட்டான்றதுக்காக வீட்ல போயிட்டு ඒකதான் ஐயோ பிரதர் කිව්වා කියලා මේක අරන් ගිහලා නෙව කන්න එපා. இத நீங்க மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா தான் මේක ඕගලන් හිතට අරගෙන මේක අරන් ඔබ කියවලා තිබෙනවා නම් அந்த தேனை விட அமுதமானதை நாங்க பார்க்கவோ தெரிந்து கொள்ளவோ உணரவோ முடியும். එතකොට තමයි ඔයාලා දන්නේ මේ පැණි වලටත් වැඩිය මේක කොච්චර රසවත්ද කියලා. ஓகே, அந்த தேனை விட அமுதமான வார்த்தைக்குள்ள நாங்க கடந்து செல்வோம்.